I am a traveler. I do not know where I come from or when my journey will end. Yet, as I gaze upon this river, I surrender to this very moment as I enter a dream. Have you not heard his silent steps? He comes, comes, ever comes, every moment and every age. Shri Gananatha Paratpara Vagisha Suresha Vandya Varaguna Sandra Vegame Ninu Golcheda Nanu Baguga Palimpavaya Parvati Tanaya. Pavananat Girvani Yanayamum Rokeda Vani Na Jihvayandu Vasiyim Pagade Kakarlambudhi Chandrudu Shri Karudagu Tyagaraja Chittanivesha Nauka Caritramu Narcheda Shrikanta Chitta Kimbu Shri Raghurama Sanmargamuche Chirajivulai Chalanguchu Varasuta Danamulanu Badasi Vardilludure సకల జనులు మోహింపనుదా సరిగమ పదని సాయను సును కరుణను కరజముల చేత గానము సల్పెన్
కు గోకులంబున జలుల్ సెల్వోంద శృంగారులై సారాచారుణి జూడ జూడమదిలో సంతోషముల్మీరగా రారా కౌకిడి కంసు వెడుచు మరిన్ రాజిల్లు శ్రీకృష్ణుతో నారీ రత్నములెల్లగూడి చనిరానందాంబుదిన్ నీదుసున్. తెల్లని రంగైనయోడ తేలుచు మెరయన్ పల్లవ పాణలు పొడగని సల్లాపముతోడ క్రీడ సల్ప తలచుచున్. నను వినా తృణమైన నడుచు నాయనుసు మునువేద శాస్త్రముల్ మొరబెట్ట వినరే జీవుల పాలించు శ్రీహరి రీతి గోవుల వేయైన గొల్ల నేనొకడు. పువాసనల్విసర కోకిల నాదములిందు మ్రోయగా గోసరుసు మిమ్ము వేడుసును కోర్గెలు దీర్పను నా సరేవరే. Yeah.
A blade of grass move without his will? Close your eyes, meditate upon him, and thou wilt find eternal traveler marks of his footsteps across her songs.
Subbulakshmi and I met on 30th June 1936. We got married on the 10th July 1940. The marriage was in the temple premises, Tirunir Malai. A friend gave us a van and we went to Tirunir Malai temple with the 12 friends, including lunch for the 12 friends. The wedding costed us as much as 150 rupees. It was in the year 1947. We had a message to say that Gandhiji, rather that Bapu, was very keen on hearing Hari Tumaharo Janaki Bir. That is, O Lord, take away pain from mankind. I also remember when we were all with Gandhiji, when somebody started singing, Gandhiji said, "Tum chup raho, Subbulakshmi, tum gao." Well, those were days when really we lived in a paradise on earth. We are happy that we are born in a country where great sages lived. And the sage that lived during our own time was none other than His Holiness Shri Chandrasekharendra Saraswati Swami. Om Jai Jagadish Hare. Mata Pita Guru Deva Mariyal Dayunive, Swami Mariyal Dayunive,
Nada Brahma Jagannatha, Nada Brahma Jagannatha, Nagendra Shayana, Om Jai Jagadisha Hare. Om Kara Rupa Ojasvi Sai Mahadeva, Satya Sai Mahadeva, Mangala Hara. It is her UN concert that put her on the map of the world, the same way that the Hindi Meera put her on the map of India. The last scene was taken in Dwaraka. In the picture Meera, you will see Meera becoming one with the Lord in Dwaraka. The first person to see the Hindi Meera was none other than Pooja Rajaji. I remember two, three little things that Rajaji used to say in those Gandhian days. The most natural thing for a man is to speak the truth and be good. It does not require any effort. You need effort only to utter a lie or to commit a crime. But to be good and to be truthful, you need no effort, the most natural thing. Even as the trembling leaves sing their own hymns, even as she renounces the world, I am drawn to the eternal question. For a moment, word and silence become one. Then the sky and the earth become one. Is the answer in the experience that Subbulakshmi talks about? The Tejana Padaparame, as a Paramashari, I took a book with Paritans in the Urla. Satayamle. Phone over there, Padi, you know, Nash Patel, cutting Penadi, very well, a lamp out of the Abarada, cutting a little like a drama. Padi, too, you must endorse my
திருப்பி எனக்கு ரெக்கார்டிங் ஆன உடனே ஒரு தரம் பாடணும்னு அதுவும் கிடைச்சது. ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பாடிட்டு வந்துட்டு அவருடைய பிளெஸிங் பிளெஸிங் தான் எல்லாருக்கும் கிடைச்சது. Her silent smile, her songs seem to swell, free as the waves, free from all bondages of words. மாணிக்ய வீணாம் உபலாலயந்தீம் மதாலசாம் மஞ்சுள வாக்விலாசாம் மகேந்திர நீலத்யுதி கோமலாங்கீம் மாதங்க கன்யாம் மனசாஸ்மராமி
Pattammal, in her eyes I see a childhood of dreams and passages, a desire to sing, the roots of the vast Tamil country outside. And I feel it is for this I have been waiting for long. சொந்த ஊர் 1919 நான் பிறந்தேன் காஞ்சிபுரத்தில். காஞ்சிபுரம் 7 க்ஷேத்திரங்களில் ஒரு க்ஷேத்திரம், ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம் காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் பட்டு புடவைகள் ரொம்ப விசேஷம், அதே போல் கோவில்கள் ரொம்ப விசேஷம். அந்த கோவிலில் 3 கோவில் ரொம்ப பிரசித்தம். காமாட்சி அம்மன் கோவில், வரதராஜர் கோவில், ஏகாம்பரேஸ்வரர் கோவில், 3 கோவிலும் ரொம்ப பிரசித்தம். இந்த காஞ்சிபுரத்தில் எனக்கு 4 வயசும் போது எங்கள் அப்பா எனக்கு ஸ்தோத்திரங்கள்லாம் சொல்லி கொடுத்தார். அதாவது மூக்க பஞ்சரத்து, சியாமலா தண்டகம், லலிதா பஞ்சரத்திரம், மீனாட்சி பஞ்சரத்திரம், இந்த மாதிரி நிறைய ஸ்தோத்திரங்கள் தான் அவருக்கு தெரியும். நிறைய எனக்கு நிறைய சொல்லி கொடுத்தார். சம்ஸ்கிருதம் என்ன தெரியும் அவருக்கு, சொல்லி கொடுத்தார். தினமும் அந்த சாயந்தரம் விளக்கேற்றின உடனே பாடணும், அது அப்படியே பாடிட்டு இருந்திருக்கேன். நான் ரொம்ப நாள் பாடிட்டுருந்தேன். நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன். இந்த ஸ்கூலில் ஒரு ட்ராமா போட்டா, அந்த சாவித்திரி சத்தியவான் ட்ராமாவில் எனக்கு சாவித்திரி வேஷம். எங்கள் ஹெட்மிஸ்ட்ரஸுக்கு என் மேலே ரொம்ப பிரியம். நான் கொஞ்சம் பாடுறேன்னு ரொம்ப பிரியம். இந்த பொண்ணு நல்லா வருவோம். அப்போது அந்த ட்ராமாவில் ஆக்ட் பண்ண போது தாயார் இருந்தென்ன, தந்தை இருந்தென்ன, என்ன இருந்தென்ன, யமன் ஓலையை ஒன்று தடுக்கிறதுக்கு யாராலையும் முடியல, முடியாது அப்படின்னு அந்த பாட்டு. அதை நான் பாடின உடனே ஜனங்கள்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டு இது பண்ணால் இந்த குழந்தை நான் பாடுறான்னு சொன்னேன். அதனால் எனக்கு ஹெட்மிஸ்ட்ரஸ்க்கு ரொம்ப சந்தோஷம். 4 ரூபாய் டிக்கெட்டில் 900 ரூபாய் வசூலாச்சு எங்கள் ஸ்கூலில். ரொம்ப சந்தோஷம் அந்த அம்மாவுக்கு. அதுலேருந்து ஒரு புடவைக்காரர் வந்து எனக்கு ஒரு மெடலை கொடுத்தார், நல்லா பாடுற அந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டோம். அதிலே அந்த இது வந்து ஃபோட்டோ ஒன்று வந்தது பேப்பரில். அந்த ஃபோட்டோ வந்த உடனே ட்ராமா ஃபோட்டோ, ஐயோ எங்கள் அப்பா கொஞ்ச நஞ்சே இல்லை அவ்வளோ ஃபீல் பண்ணிட்டான். இந்த நாளில் ஃபோட்டோ வந்து பேரெல்லாம் வந்தால் சந்தோஷப்படுவான். எங்கள் அப்பா ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் பாவம். அவர் வந்து இந்த மாதிரி ஒரு குழந்தையினோட ஃபோட்டோ பேப்பரில் வந்துவிட்டே அவர் ட்ராமாவில் என்ன நடித்தா சாவித்திரியா அப்படின்னு வந்து விட்டேன்னு ரொம்ப கவலைப்பட்டார். அப்புறம் கல்யாணம் ஆகணும் குழந்தைக்கு, அவளுக்கு 9 வயசாகிறது, 11 வயசில் நான் கல்யாணம் பண்ணோன்னு இருக்கேன். அவளுக்கு இப்படி இது இந்த மாதிரி ஃபோட்டோ வந்து விட்டேன்னு ரொம்ப கவலைப்பட்டார். அதுக்கேற்ற மாதிரி பாருங்க, காஞ்சி மெட்ராஸ்லேருந்து காஞ்சிபுரத்துக்கு நேராக வந்து இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இந்த குழந்தை ரெக்கார்டு கொடுக்கணும், கிராமஃபோன் ரெக்கார்டு கொடுக்கணும்னு கம்பெனிக்காராக நேராக ஆற்றுக்கு வந்தேன். வந்து என் வீட்டுக்கு வந்து ரெக்கார்டு கொடுக்கணும்னு கேட்டான். ஐயோ நான் சொன்னேனே இந்த ஃபோட்டோ வந்தால் ரொம்ப ஆபத்துன்னு, மெட்ராஸ்லேருந்து வந்துட்டுருக்காள் வீட்டை தேடிந்து அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டது. அப்புறம் யாரையோ கேட்டார், அந்த ரெக்கார்டு கொடுக்க மாட்டேன், அது டீ கடையில் வைப்பான், செலூரில் வைப்பான், நான் கொடுக்க மாட்டேன், ரெக்கார்டு கொடுக்க மாட்டேன், அந்த குழந்தை பாடக்கூடாது அப்படின்லாம் சொன்னார். எங்கள் ஹெட்மிஸ்ட்ரஸ் ரொம்ப அந்த இல்லை, இந்த குழந்தை பாடி தானே ஆகணும், நீங்கள் தடுக்காதீங்க மாமா, இந்த பாடற்ற குழந்தை இப்போ நல்லா வருவோம். எப்படி பாடினரோ அடியார், எப்படி பாடினரோ
அடியார் அப்படி பாடினார் ஆசை கொண்டேன் சிவனே எப்படி பாடினரோ அம்முக்குட்டி அம்மான்னு பேர் அந்த அம்மாவுக்கு. எர்ணாக்குளம் அந்த அம்மா. அந்த அம்மா வந்து எங்கள் அப்பா கிட்ட சொல்லி இந்த குழந்தைய கவர்மெண்ட் டெக்னிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு அனுப்பணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது என் பள்ளிக்கூடத்துலேருந்து அந்த குழந்தை போகணும் அப்படின்னு சொல்லி அனுப்பினான். நம்ம நானும் எங்கள் அப்பாவுமா ட்ரெயினில் மெட்ராஸுக்கு வந்தோம். வந்த உடனே பரீட்சைக்கு போனோம், ரெண்டு பேரும் போனோம். எங்கள் அத்தை வீட்டில் இறங்கிட்டு அங்கேருந்து பரீட்சைக்கு போகிறோம். பரீட்சைக்கு போகிற உடனே அங்கே எக்ஸாமினேஷன் யாராவது தெரியுமோ, டைகர் வரதாச்சாரியார் பெரிய வித்வான், அம்பி தீக்ஷதரோட பேரன், அவரும் ஒரு பெரியவர், ப்ரொஃபஸர் சாம்பமூர்த்தி ரொம்ப பெரியவர், எல்லாரும் பெரியவான். நான் 9 வயசு நாங்கள் போயிருக்கேன் பரீட்சைக்கு. போன உடனே என்னை தீக்ஷதர்வான் கேட்டார். நான் பாடினேன், சில பாட்டுகள்லாம் பாடினேன். பாடின உடனே தீக்ஷிதர்னு கேள்விப்பட்டிருக்கேனே அப்படின்னு கேட்டார். என்ன கேள்விப்பட்டதில் ஒரே ஒரு கீர்த்தனம் தெரியும் வருது அப்படின்னு சொன்னேன். எந்த கீர்த்தனமா அது அப்படின்னு கேட்டார். ஸ்ரீ சுப்பிரமணியாய நமஸ்தேன்னு சொன்னேன். ஐயோ உடையிலப்பா, எவ்வளோ பெரிய கீர்த்தனம் தெரிஞ்சுட்டு இருக்கேனே சின்ன குழந்தை. சரி, ரொம்ப சந்தோஷம், நீ என்னை பாட சொன்னார், பாடினேன், ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தார். அம்பி தீக்ஷிதர் பரீட்சை முடிஞ்ச உடனே என்னையும் எங்கள் அப்பாவை என் நேராக வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டார். கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே சில கீர்த்தனைகளை எனக்கு இந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்கணும்னு ஆசையாக இருக்கு அப்படின்னு அவரே வாலண்டியராக எனக்கு சொல்லி கொடுத்தார். அதெல்லாம் என்ன எந்த பெரியவா பண்ண புண்ணியம் எனக்கு கிடச்சிது. நான் வந்து அது கற்றுனேன். அதில் பாலகோபால வீடவாசியே தான் சொல்லி கொடுப்பறவர். அதில் ஒரு லைன் நான் பாடி காட்டுறேன். அவர் சொல்லி கொடுத்ததே எனக்கு இப்போவும் அது காதில் ஒலிக்கிறது. நீல நீரத்த ஷரீர அப்படின்னு சொல்லி கொடுத்தார். அது என்ன அந்த வீணையை வாசிந்த நீல நீ சுரம நீ நீல நீரத்த ஷரீர அப்படி சொல்லி கொடுத்தார். நான் சொன்னேன், இந்த நீல எனக்கு வரப்போறதா, நான் பாடுவேனா இப்படின்னு கேட்டேன். மாதிரி ஏம்மா நீ பாடுவேம்மா நிச்சயமா, அந்த நீனு நீங்கள் பாடுறத கேட்டால் எனக்கு அவ்வளோ காதுக்கு அப்படி இருக்கு, எனக்கு பாட வருமா அப்படின்னு கேட்டேன். நிச்சயம் வருமா, உனக்கு எப்போ இவ்வளோ ஞானம் இருக்க வருமா அப்படின்னு சொன்னேன். எனக்கு இப்போ கூட அது ஞாபகம். காஞ்சிபுரம் நாயனா பிள்ளை என்னோட மானசீக குரு.
அவர் ஒரு பெரிய வித்வான். அவர் பல்லவி பாடாதையே இருக்க மாட்டார், கச்சேரி கச்சேரி. தியாகராஜ உற்சவம் ஒன்று காஞ்சிபுரத்தில் பண்ணுவார், நான் அந்த உற்சவத்துக்கு தவறாமல் போவேன். எனக்கு வயசு 6-7 தான், ஆனால் ரொம்ப அப்போலேருந்து அவர் பாட்டு கேட்குறதுல ரொம்ப ஆசை எனக்கு. கேட்டு இந்த பல்லவி பாடணுன்ற ஆசை வந்ததே அவர் கச்சேரி கேட்டு தான். நான் இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுக்குற பல்லவி இருக்கே, சொல்லி கொடுக்க போகிற பல்லவி, அது நாயனா பிள்ளை ரொம்ப பாடுவார். ஜெகன்மோகினியில் திருப்புட்டத்தாளம் சத்துஸ்வர ஜாதி 1:6 அதை வச்சு தாளம் போட்டு அதை பல்லவி பாடுவார். நெஞ்சே நினை அன்பே துதி நெறினில் குரு பரன்மேல் அஞ்சாதிரு நம் பாவங்கள் பஞ்சாய் பறந்திடுமாகையால் நெஞ்சே நினை அன்பே துதி நெறினில் குரு பரன்மேல் அப்படின்னு பாடுவார். அந்த பல்லவி நான் கேட்டு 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 எனக்கு பாடணும்னு ரொம்ப ஆசை. அதை நான் அப்படி கேட்டு கேட்டே பாடம் பண்ணி அதை என் மனசுக்கு வாங்கிட்டு அதை நான் ரெக்கார்டு கூட கொடுத்துருக்கேன். அதை உங்களுக்கு இன்னைக்கு சொல்லி கொடுக்குறேன், நீங்கள் பாடணும். நான் நன்னா பாடுவோம். நெஞ்சே நினையன்பே துதி நெறினில் குரு பரன்மேல் அஞ்சாதிரு நம் பாவங்கள் பஞ்சாய் பறந்திடு ஆகையல் நெஞ்சே நினையன்பே துதி நெறினில் குரு பரன்மேல் அஞ்சாதிரு நம் பாவங்கள் பஞ்சாய் பறந்திடுமாகைய நெஞ்சே நினையன்பே துதி நெறினில் குரு பரன்மேல் அஞ்சாதிரு நம் பாவங்கள் பஞ்சாய் பறந்திடுமாக நினையன்பே துதி நெறினில் குரு பரன்மே. ஸ்ட்ராங் பட் ஜென்டில் லைக் அ ஸ்கல்ப்டட் மியூசிக் தட் வைப்ரேட்ஸ் த்ரூ த சாஃப்ட் ஏர் டேக்கிங் மீ பேக் த்ரூ த காரிடோர்ஸ் ஆஃப் டைம். Still and silent, but the stones speak of the poet king of Tanjavur. In the padams and javalis
of Brinda, lyrics whisper in unseen anklets, a glance of farewell. In the night, the song came to me, but you were not there. Will I ever see you again? Flame flickers in the lamp. I break my heart over an age gone by. வாட்சி போல இல்லையே
அதுக்கு முன்னே நாங்கள் விழுக்கணும் விழுக்கணும் நாங்கள் போயிடுவோம் டவுனுக்கு, தவறாமல் போயிடுவோம். அம்மா வேணா கேட்காது இருக்க மாட்டோம். அவங்க ஜனங்கள்லாம் எல்லோரும் வந்திருப்பா, செலக்டடாக வந்திருப்பா. சரியாக 6 மணிக்கு தான் ஆரம்பிப்போம். 8 மணிக்கு இது குண்டு இருந்தது. அப்போல்லாம் குண்டு போடுறது தும்முன்னு 8 அடிக்க. அப்போ எல்லாரும் ஓ மணி 8 தெரிஞ்சுப்பா. அந்த 8 அடிச்சு தானே வேணும் எக்கடி வச்சுருவோம். ஸ்லோகம் வாசித்து அது முடிக்கிறதுக்கும் அந்த 8 அடிக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். அப்போ இப்போ அது என்ன கொஞ்சம் நாளை பிருந்தா கொஞ்சம் பாடு அப்படின்னு சொல்லுவார். அப்போ மனசு சுவாதினம் பாடு அந்த மாதிரி கேட்டுருந்தான் பாட சொல்லுவோம். மறக்கத்தமணி பாடு நான் அப்படி செலக்டாக சொல்லுவோம். அப்புறம் 6 மணி பாடினப்போ தான் வாசிப்பேன். தனம் மாடின ஆனால் அந்த ஸ்டைலுக்கும் எனக்கும் கொஞ்சம் வித்தியாசம்தான். வாணி புந்து சாலுவதனே, வாணி புந்து சாலுவதனே, வாணி புந்து சாலுவதனே, வாணி புந்து சாலுவதனே, அஞ்சாறு வயசு இருக்கும் பாட ஆரம்பிக்கச்சு. அதுக்கப்புறம் 7 வயசு 8 வயசில் காஞ்சிபுரம் நயனா பிள்ளைக்கிட்ட பாடம் சொல்லிக்கிறதா அழைச்சிட்டு போய் 2-3 வருஷம் அங்கே விட்டேன். அங்கே பாடம் சொல்லியிருந்தேன். அங்கே போடணும்னு சொல்லிட்டு உடனே போகிறோம். ரொம்ப பொம்பளை பசங்க ஜாஸ்தி நாள் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த நாளையில் சொல்லிட்டேன். அப்புறம் மேலே மேலே இம்ப்ரூவ் பண்ணிட்டு நல்ல சங்கீதத்தை உபாசிக்கணுங்கிற ஒரு மனப்பான்மை நிறைய உண்டு. அதுதான் முக்கியம். எங்கள் பரம்பரையில் சுரம் பாடுறது பல்லவி பாடுறது இல்லை, பாடுறது இல்லை. கீர்த்தனே ராகம் வந்து பதங்கள், தமிழ் பதங்கள், ஜாவடி, ஸ்லோகம், இதெல்லாம் நான் பாடுற வழக்கம். அவர்கள் சுரம் பல்லவி ராகம் பல்லவி இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விஸ்தாரமாக பாடக்கூடிய பெரிய ஞானஸ்தர். அவர் காஞ்சிபுரத்துக்கு ஆயிரத்தி போய் 8 வயசில் விட்டார். ரொம்ப சின்ன குழந்தைங்க முத்தா கூட என் கூட பிறந்தவர் சார். I see the sorrows of your changing face and the soft look your eyes had once when you speak of your growing years. கார்த்தால முதல்ல சாதகம் பண்ணணும், கார சாதகம். அது 4 மணி கார்த்தால 8 வயசுக்கு எழுந்தோன்னு சொன்னா இப்போயா நம்ப மாட்டேன். 8 வயசுக்கு 4 மணிக்கு எழுந்து எல்லா ராகங்கள்லையும் 3 காலம் சொரம் அலங்காரமெல்லாம் வரிசை
தோடி, கல்யாணி, பைரவி, சங்கராபரணம் இந்த மாதிரி மாற்றி மாற்றி எல்லாத்தையும் பாடுறதுக்கு 6:30 ஆகும் காத்தார. சரஸ்வதி மனோகரி பாடு பாடு. இந்த சரஸ்வதி மனோகரி தியாகராஜரோட வித்தியாசமா இருக்கு இல்லையா? ஆமா பாடி பாரு. சரஸ்வதி கருணாக்கடாட்சி பாகி கரமாட்சி சரசி ரோகாட்சி சதா சிவசாட்சி கருணாக்கடாட்சி பாகி கரமாட்சி முரகர சோதரி முக்கிய கௌமாரி மூகவ பிரதான கை மூரரி சரஸ்வதி கௌமாரி மூக்கவ பிரதான கரி மோதரி சரஸ்வதி மனோகரி சங்கரி சதானந்தலஹரி கௌரி சரஸ்வதி அகாரத்யக்ஷர ஸ்வரூபிணி அந்தகரண ரூபேஷு சாபினி அகரண ஸ்வரூபிணி அந்தகரண ரூபேஷு சாபினி பிரகாஷ பரம த்வைத ரூபிணி பரே த்ரிபுர சுந்தரி. இருந்து தூக்குதான் இந்த அளவுக்கு பாட முடியும்னு நான் நினைக்கிறேன். அந்த ஸ்டைலை மாத்துறது இல்லைன்னு ஒரு பெரிய ஒரு இது. அது செம்மங்குடி ரொம்ப சொல்லி சந்தோஷப்பட்டார். யார் எப்படி பாடினாலும் சொன்னால் பிருந்தா பாடுற ஸ்டைல கத்தான் மாற்றவே மாட்டார். அது அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கா. அது அவ ஒட்டி தான். அதே கச்சேரி எனக்கு நிறைய நடக்கலை வாஸ்தவம். ஆனால் பிருந்தாம்மாள்னா எல்லாருக்கும் ஒரு பயம்தான் இப்போ. My journey takes is long, yet in the unfathomed stillness of the soul, I stand inside silent, still searching, still searching. Amen.
நே